ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம இல்லம். இப்பதான் நீங்க நம்ம இல்லம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா தான் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணி வெங்காயத்தை ஊற வைத்து அதன் மூலம் எடுக்கப்படும் சிறப்பு குடிப்பதால் உடலுக்கு கிடைக்கும் சில ஆரோக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். வெங்காயம் ஒரு சிறந்த உணவு. இதை அன்றாடம் நமது உணவில் சேர்த்துக் கொள்வதால் நோய் எதிர்ப்பு மண்டலம் பல மடங்கு அதிகரிக்கும். மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வரும் சிறந்த உணவு தேன். உடல் ஆரோக்கியம், அழகு என பலவற்றிற்கு தேன் பயன்படுத்தி வருகின்றன. காலங்களில் உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இந்த வெங்காயம் தேன் கலந்த சிறப்பு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எதிர்கால பிரச்சனைகளை ஏற்படுத்துவதால் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. இதன் விளைவாக காய்ச்சல், இருமல், சளி போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பிரச்சனைகளையும் ஈஸியா சரி செய்ய இந்த வெங்காயம் தேன் கலந்து தயாரிக்கப்படும் இந்த சிறப்பு நல்ல பலனை தரும். வெங்காயத்தில் நோய் தொற்றுக்கு எதிராக போராட உதவும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைந்துள்ளது. வெங்காயம் கலந்த தேன் சிரப் 2 முறையில் தயாரிக்கலாம். சின்ன வெங்காயம் பயன்படுத்தினால் மிகவும் நல்லது. பெரிய வெங்காயம் கூட பயன்படுத்தலாம். ஒரு முறையை பார்ப்போம். இந்த சிரப் சின்ன வெங்காயம் பயன்படுத்தி செய்வது. தேவையான அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதாவது 8 சின்ன வெங்காயம் அளவு நறுக்கி எடுத்துக்கலாம். மணலை குறைவான தீயில் வைத்து அதில் 4 to 5 ஸ்பூன் அளவு தேனை சேர்த்து அதில் நறுக்கி வைத்திருக்கும் வெங்காயத்தையும் சேர்த்து 10 நிமிடங்கள் வரையும் குறைவான தீயில் வைத்து வதக்கி எடுத்துக்கொள்ளவும். இதை நன்றாக ஆற வைத்து தினமும் இதுபோல் செய்து சாப்பிடலாம். முறையும் பார்க்கலாம். இந்த சிரப் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் என 2 வகை வெங்காயத்திலும் செய்யலாம். அளவு பெரிய வெங்காயம் எடுத்து இது போல நைஸா கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பவுல்ல சேர்த்துக்கலாம். அது கூட அந்த வெங்காயங்கள் மூழ்கிற அளவுக்கு தேனை சேர்த்து 4 மணி நேரத்திற்கு அப்படியே ஊற வச்சிடலாம். 4 மணி நேரம் நன்றாக ஊறிய பிறகு மறுநாள் காலையில் அந்த சிரப்பை அப்படியே வெங்காயத்தோட எடுத்து சாப்பிடலாம். தயாரிக்கப்படக்கூடிய இந்த வெங்காய சிரப் என்னென்ன நோய்களை குணப்படுத்தும் அப்படிங்கறத சிலவற்றை பார்க்கலாம். சாதாரண சளி. பொதுவான சளி, தொற்றுநோய் பிரச்சனைகள் ஏற்பட்டால் நம் மூக்கு மற்றும் தொண்டையில் அலர்ஜி பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதனால் மூக்கு மற்றும் தொண்டையில் புண் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனைகளுக்கு வெங்காயம் ஒரு சிறந்த மருந்தாகும். வெங்காயத்தில் உள்ள ஃப்ளாவனாய்டு உள்ளது. இது ஒரு ஆக்சிஜனேற்றியாக மட்டுமல்லாமல் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளாகவும் செயல்படுகிறது. குளிர்கால பிரச்சனைகளிலிருந்து உடனடியாக நிவாரணம் தரும். ஒவ்வாமைக்கு நல்லது. வெங்காயச்சாறு உட்கொள்வதால் அதில் உள்ள குர்ஷெட்டின் கலவை ஆஸ்துமா மற்றும் ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கிறது. முதலாக வெங்காயத்தில் உள்ள அலுமினியம் தாதுக்கள் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இருமலுக்கு பொதுவாக பயன்படுத்தும் ஒரு மருந்தாகும். தேனில் உள்ள மைக்ரோபியல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கால நோய்கள் வராமல் பாதுகாக்கிறது. வெங்காயம் தேனும் கலந்த சிரப்பை குடிப்பதால் காய்ச்சலை போக்கும், தூக்கமின்மை கோளாறுகளை சரி செய்யும், சளி தொல்லையை நீக்கும், கொலஸ்ட்ராலின் அளவையும் குறைக்க உதவும், சர்க்கரையின் அளவை அதிகரிக்காமல் கட்டுப்படுத்தும். மட்டுமல்லாம இரத்த ஓட்டத்தை சீராக்கும், இரத்தத்தை சுத்தமாக்கும், செரிமானத்தை ஊக்குவிக்கும், உடலில் உள்ள நச்சுக்களை அழிக்க உதவுகிறது. பாக்டீரியல் தன்மை கொண்டது. இந்த வெங்காயம் தேன் சிரப்பில் வைட்டமின் A, B, B2, B3, B5, C, வைட்டமின் E, J சத்துக்கள் உள்ளன. இந்த வெங்காய சிரப் ஒரு சிறந்த வீட்டு மருந்தாகும். தொல்லை இருப்பவர்கள் அடிக்கடி இந்த வெங்காய சிரப்பை எடுத்துக்கொள்வதால் இருமலை கட்டுப்படுத்தும். காலங்களிலும் ஏற்படுத்தக்கூடிய ஜலதோஷம், இருமல், மார்புச்சளி, சளி, காய்ச்சல் இத்தனை பிரச்சனைகளையுமே இந்த தேன் கலந்த வெங்காய சிரப்பு உடனடியாக குணப்படுத்தும். தேன் கலந்த வெங்காய சிரப் தினமும் 4 தேக்கரண்டி வீதம் சாப்பிடலாம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி மறந்துடாம நம்ம இல்லம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம இல்லத்துல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோ பார்க்கலாம்.